சமையலில் இன்றைக்கி வாழைத்தண்டு வடை பண்ண போகிறேன். வாழைத்தண்டு பசங்க தனியாக கொடுத்தா சாப்பிடவே மாட்டேன். அதனால் வடையாக பண்ணி கொடுத்தா சாப்பிடுவேன். அதுக்கு நம்ம மசால் வடைக்கு அரைக்கிற மாதிரி தான் கடலப்பருப்பு 1 கப்பு எடுத்துருக்கேன், துவரம்பருப்பு 1/2 கப்பு. இதை வாழைத்தண்டை பொடி பொடியாக நான் நார் எடுத்துகிட்டு மோரில் ஊற வச்சு அது கருத்து போகாமல் இருக்கும். அதனால் மோரில் ஊற வச்சுருக்கேன். இந்த கடலப்பருப்பையும் துவரம்பருப்பையும் நல்லா ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு மிளகா வத்தல், பெருங்காயம், உப்பு இதெல்லாம் போட்டு மசாலா வடைக்கிற முறைன்னு அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அரைச்சிட்டு அதோட வாழைத்தண்டை போட்டு பிசைஞ்சு அப்படியே வடை போட்டு எடுக்கணும். இப்போ 3 மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் போட்டிருக்கேன். இது காஞ்ச மிளகா ஒரு 6-7 போட்டுருக்கேன். தேவையான உப்பு, உங்களுக்கு காரம் நிறையா வேணுன்னா மிளகா நிறையா போட்டுக்கலாம். இல்லை கல் உப்பு போட்டிருக்கேன், பெருங்காயத்தூளும் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் குறன்னு 1-2 பாதியமாக வர மாதிரி இப்போ நம்ம அரைக்கணும். இப்போ லைட்டாக தண்ணி ஏற்றி வச்சு இந்த மாதிரி அரைச்சின 1-2மா. இப்போ அரைச்சிற டப்பாவில் போட்டிருக்கேன். நான் லைட்டாக தண்ணியை தெளித்து புழிஞ்சு தான் போட்டேன். லைட்டாக தண்ணியை தெளித்து இந்த மாதிரி 1-2மா முறைன்னு வர மாதிரி அரைச்சின்ட்டேன். இப்போ இதோட இந்த வாழைத்தண்டை இன்னும் புழிஞ்சு போடணும். தண்ணி இல்லாமல், இந்த மோர் இல்லாமல் புழிஞ்சு போடணும்ல. வாழைத்தண்டு உடம்புக்கு நல்லது. அதுவும் ஜென்ஸு எல்லாம் சாப்பிட்டாக்கா கிட்னியில் கல் வராது. ரொம்ப குழந்தைகளுக்கும் ரொம்ப நல்லது வாழைத்தண்டு. நல்லா சாப்பிட மாட்டேனால இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னாக்கா ஆசையாக சாப்பிடுவாரு. இப்போ இந்த மாதிரி நல்லா போட்டு பிசைஞ்சுக்கணும். நல்லா வாழைத்தண்டு அதோட சேரணும். நல்லா பிசைஞ்சிட்டு அடுப்பில் இப்போ எண்ணெயை வச்சு இதை மசால் வடைக்கு தட்டுற மாதிரி தட்டி போடணும். இப்போ அடுப்பில் எண்ணெய் கடாய் காஞ்சிடுத்து. இப்போ கடாயை காஞ்சிடுத்து எண்ணெய் விட்டுட்டேன். எண்ணெய் காஞ்ச பிறகு இதை மசால் வடைக்கு தட்டுற மாதிரி தட்டி போடணும். இந்த மாதிரி மெல்லிசாக தட்டி போடணும். நல்லா மெல்லிசாக தட்டினா தான் உள்ள அந்த வாழைத்தண்டெல்லாம் வேகும். இப்போ அடுப்பை சின்னது பண்ணிவிட்டு 2 பக்கமாக செவந்தெடுத்து போய் எடுத்துடலாம். நம்ம இதே எல்லா சாத்துக்கும் தொட்டுக்கலாம். பசங்க தொட்டுனாலாம் வெறும்னா ஸ்நாக்ஸ் மாதிரி சாயங்காலம் ஸ்கூல்லேருந்து வந்தாக்க இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். உடம்புக்கும் சத்தாக இருக்கும்.